கலாவதி மாதாஜி ஏதோ ஒரு பாட்டு பாடினாங்க, ஞாபகம் இல்ல. அது திடீர்னு அவங்க கலந்துக்க சொன்னது எதுவோ அந்த இதை பாடுவோம்னு சொல்லிட்டு மாதாஜி. நம்ம இப்போ செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. எல்லாருமே வந்து இப்போ கிருஷ்ணா, வேர் இஸ் ஜெய பிரபுபாதா, வேர் இஸ் ராதா கோவிந்தா. ஓகே, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன விஜயநரஞ்சன, நதீராவணச்சாரி, யமுனா தீராவணச்சாரி, நதீராவணச்சாரி, யமுனா தீராவணச்சாரி, ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா குஞ்ச பிஹாரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண, ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே ஹரே ராம, ராம ராம ஹரி ஹரி. கிருஷ்ணா. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய, நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, வாசுதேவாய, நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயாமுதீரயேத், ததோ ஜெயம் உதீரயேத், நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யாம் பாகவத சேவையாம், நித்யம் பாகவத சேவையாம்,
भगवत्य उत्तम श्लोके भगवद्गीते उत्तम श्लोके भवति नैस्तिके भक्ति भवति नैषी। Reading from Bhagavatam, 4th canto, 27th chapter, 2nd sloka. Yes, ரேவதி மாதாஜி நான் படிச்ச பிறகு நீங்க வாசிங்கோ. ஓகே, எல்லாருமே திருப்பி சொல்லுங்க 3 வாட்டி. சராஜ மகிஷிம் ராஜன் स राजा महिषिराजन् சுஸ்நாதாம் ருஷிரானனாம் सुस्नातां ऋषिराननाम् கிருதஸ்வஸ்தாயயானாம் कृतस्वस्यायानाम् கிருத்தாம் அவ்யநந்தத உபாகதாம் ராஜ மகிஷீம் ராஜன் महर्षिं राजन् நாதாம் ருஷிரானனாம் सुष्णातां ऋषिराननाम् கிருதஸ்வஸ்தயான் யயானாம் स्वस्ययनाम् कृताम् உபாகதாம் अभ्यनन्दत्युपागताम् स राजा महिषीं राजन् महिषीं राजन् सुस्नादां ऋषिराननाम् ऋषिराननाम् कृतस्वस्त्ययायानम् कृतस्वस्ययनाम् तृप्ताम् अभ्यनन्दत् उभागदाम् हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। स राजा महिषीं राजन् सुस्नादां रुचिराननां कृतस्वस्तायनां तृप्ताम् अभ्यनन्दत् उभागदाम् स அவர் ராஜா அரசர் மகிஷியும் பட்ட மகிஷி ராஜன் ஓ மன்னனே சுஸ்நாதாம் நன்கு நீராடி ருச்சிர ஆனனாம் கவர்ச்சி மிக்க முகம் கிருதஸ்வஸ்தி அயனாம் எழில்மிக ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து திருப்தி அடையுதல் அவ்யநந்தன் அவர் வரவேற்றார் உபகதாம் அணுகினார். மொழிபெயர்ப்பு. அரசி நன்கு நீராடி ஆடை ஆபரணங்களால் சுவைமிக்க உணவுகளை உண்டு முழு திருப்தி அடைந்தவுடன் அவள் மன்னரிடம் வந்தார். நன்கு அலங்கரிக்கப்பட்ட அவள் எழில்முகத்தை கண்டவுடன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவனை வரவேற்றார். பொருளுரை. ஒரு பெண் சிறந்த ஆடை மற்றும் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுவாள். தன் கூந்தலில் மலர்களையும் அணிகிறாள். பெண்கள் குறிப்பாக மாலை நேரங்களில் தங்களை நன்கு அலங்கரித்துக் கொள்கின்றனர். ஏனென்றால் அப்பொழுதுதான் கணவன்கள் பகல் முழுவதும் உழைத்துவிட்டு வீடு திரும்புவர். ஒரு மனைவிக்கு தன்னை அலங்கரித்துக் கொள்வது கடமையாகிறது. ஏனெனில் மாலையில் வீடு திரும்பும் அவள் கணவன் அவளது தூய்மையை கண்டு மகிழ்கிறான். தனது குடும்ப கடமைகளை தெளிவுடன் சிந்திக்கிறான். குடும்ப பணிகளில் மிகுந்த கவலை இருந்தால் அவன் தனது இல்லறை கடமைகளை சரியாக நிறைவேற்ற முடியாது. ஆகையினால் ஒரு மனைவி அவன் கணவனுக்கு தூண்டுகோலாக இருந்து அவள் புத்தியை சரியான நிலையை வைத்திருக்க உதவ வேண்டும். அப்பொழுதுதான் இருவரும் இணைந்து இல்லற கடமைகளை எந்தவிட தடங்களினின்று நன்கு ஆற்ற முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். மாதாஜி. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் எல்லாரும் வாசிங்கோ. தயோ பகூடஹ பரிரப்த கந்தரோ ரஹோ அனுமந்தரை அவகிருஷ்டசேதனஹ रहो अनुमन्तरैरवकृष्टचेतनः न कालरम्भो
பூதே துரத்யயம் காலரம்போ புபோதே துரத்யயம் திவா நிசேதி பிரமதா பரிக்ரஹः சிவா நிஷேதே பிரமதா பரிக்ரஹः தயோ பகூடः பரிரப்த கந்தரோ தயோபகூடக பரிரப்த கந்தரோ ரஹோ அனுமந்தரைரவகிருஷ்டசேதனः ரகோ அனுமந்தரைரவகிருஷ்டசேதனக ந காலரம் மோக பூதே துரத்யயம் நகாலம் மோக பூதே துர்ஜயம் திவா நிசேதி பிரமதா பரிக்ரஹः சிவா நிஷேதே பிரமதா பரிக்ரஹः எஸ் வேதலட்சுமி மாதாஜி வாசி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தயோபகூட. மாதாஜி வேதலட்சுமி மாதாஜி ஓகே மாதாஜி. வேதலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இருக்காங்க மாதாஜி, பூஜை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க மாதாஜி. சேதுலட்சுமி ஓகே இருக்காங்க. பூஜைக்கு மேல போயிருந்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே ஃபைன் ஃபைன். எஸ் ஓகே நிமித்த கேசரி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தயோபகூட பரிரப்த கந்தரோ ரகோ அனுமந்த்ரைர் அபக்ருஷ்ட சேதனக நகால ரம்கோ புபதே துரத்யயம் திவா நிசேதி பிரமதா பரிக்ரஹக. தயா அரசினால், உபகூட தழுவப்பட்டு, பரிரப்த தழுவினார், கந்தர தோள்களை, ரக ஒரு தனிமையான இடத்தில், அனுமந்தரை கேலியான பேச்சுக்களினால், அபக்ருஷ்ட சேத்தன உணர்வு அழிதல், ந இல்லை, கால ரம்க காலம் கழிந்தது, உபதே உணர்ந்து கொள்ள, துரத்யயம் வெல்லுவதற்குரியது, திவா பகல், நிசா இரவு, இதி இவ்வாறு, பிரமதா பெண்ணால், பரிக்கிரக மயக்கப்பட்டு. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அரசி புரஞ்சனி மன்னரை மார்புறத் தழுவிக் கொண்டாள். அரசரும் அவள் தோள்களை பற்றி அணைத்துக் கொண்டார். இவ்வாறு அவர்கள் ஒரு தனிமையான இடத்தில் சிரித்து பேசி மகிழ்ந்திருந்தனர். இவ்வழியில் மன்னர் புரஞ்சனன் அவரது அழகிய மனைவியால் மயக்கப்பட்டு தமது நல் உணர்வினை இழந்தார். இரவும் பகலும் ஓடி மறைவதை தன் வாழ்நாள் எந்தவிதமான பயனுமின்றி குறைந்து கொண்டே வருகிறது என்ற பொருளாகும் என்பதை அவர் மறந்து போனார். பொருளுரை. இச்லோகத்தில் உள்ள பிரமதா என்னும் சொல் குறிப்பிடத்தக்கது. ஓர் அழகிய மனைவி உண்மையில் தன் கணவனுக்கு புத்துணர்ச்சி அளிப்பவளாக இருக்கிறாள். ஆயினும் அதுவே இழிநிலைக்கு காரணமும் ஆகிறது. பிரமதா என்னும் சொல் புத்துணர்ச்சி தருதல் மற்றும் வெறியூட்டுதல் என்று இரு பொருள்களையும் தரும். ஓர் இல்லறத்தான் கடந்து செல்லும் இரவு பகலை பற்றி தீவிரமாக சிந்திப்பதில்லை. அறியாமை உடையோன் பகலும் இரவும் மாறி மாறி வரும் என்று இதனை சாதாரணமாக எடுத்துக் கொள்கிறான். அறியாமை உள்ள மனிதன் காலை சூரியன் அன்றைய தனது வாழ்நாளை எடுத்துக்கொள்ளவே உதிக்கிறது என்பதை அறிவதில்லை. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் செல்ல செல்ல அவனது ஆயுள் குறைகிறது. இதனை உணராமலும் வாழ்க்கையில் தனக்குள்ள கடமையை மறந்தும் அம்மூட மனிதன் தன் மனைவி கல்வி மகிழ்ந்து காலம் கழிக்கிறான். இந்நிலையே அபக்ருஷ்ட சேதன அல்லது இழிந்த உணர்வு எனப்படும். மானுட உணர்வானது கிருஷ்ண உணர்விற்கு உயர்த்தப்பட வேண்டும். ஆனால் ஒரு மனிதன் தன் மனைவி மற்றும் குடும்ப விஷயங்களில் அதிக ஈடுபாடு உடையவனாக இருந்தான் என்றால் அவன் கிருஷ்ண உணர்வு பெறுவதை தீவிரமாக எடுத்துக்கொள்ள மாட்டான்.
கழிந்து செல்லும் ஒரு மணித்துளியை 1,00,00,000 ரூபாய் கொடுத்தும் மீண்டும் வாங்க முடியாது என்ற அறிவின்றி அவன் மிகவும் இழிந்தவனாகிறான். வாழ்வின் மிகப்பெரிய நஷ்டம் கிருஷ்ணரை அறியாது காலத்தை கழிப்பதாகும். வாழ்வின் ஒவ்வொரு கணமும் முறையாக பயன்படுத்தப்படுதல் வேண்டும். முறையாக பயன்படுத்தப்படும் வாழ்க்கை பகவானின் பக்தி தொண்டு இல்லையேல் வாழ்வின் செயல்கள் அனைத்தும் கால விரயமே ஆகும். சிரம ஏவகி கேவலம். கடமை உடையவனாக ஆனதினால் மட்டும் நாம் வாழ்க்கையில் நன்மை பெற முடியாது. இதனை ஸ்ரீமத் பாகவதமும் 1.2.8 உறுதி செய்கிறது. தர்ம சுவனிஷ்டித பும்சாம் விஸ்வக்ஷேன கதாசுய நோத்பாதையே யதிரதிம் சிரம ஏவகி கேவலம். தனக்குரிய கடமைகளை ஒருவன் சரியான நிறைவேற்றிய பிறகும் அவனால் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற முடியவில்லை என்றால் அவன் தனது பொன்னான காலத்தை பயனற்ற உழைப்பில் கழித்தான் என்றே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம். எல்லாரும் திருப்பி வாசிங்கோ. ஷயான உன்னத்த ஷயான உன்னத்த மதோ மகாமனா மதோ மகாமனா மகார்ஹதல்பே மகிஷி மகார்ஹதல்பே மகிஷி புஜோபதிஹ புஜோபதிஹ தாம் ஏவ வீரோ மனுதே பரம் யதஷ் தமோ அபிபூதோ நா நிஜம் பரம் ஷயாத் சயான உன்னத மதோ மகாமனா மகார்ஹதல்பே மகிஷி புஜோபதிஹ தாம் ஏவ வீரோ மனுதே பரம் யதஷ் தமோ அவிபுதோ நா நிஜம் பரம் ஷயத் ஷயான உன்னத்த மதோ மகாமனா மகார்ஹதல்பே மகிஷி புஜோபதிஹ தாம் ஏவ வீரோ மனுதே பரம் யதஷ் தமோ அபிபூதோ நா நிஜம் பரம் ஷயத் ஜெயக்குமாரி மாதாஜி வாசிங். हरे कृष्ण माताजी. प्रणव माताजी. ओम नमो भगवते वासुदेवाय. सयान उन्नत महो महामन महार्हतल्पे महिषी पुजोपतिः ताम एव वीरो मनुदे परम यदस् तम अबूदो न निजम பரம் சயத். சயான படித்திருத்தல். உன்னத்த அத மாயைக்கு அதிகமாக ஆட்பட்டு மகாமனா உணர்ச்சியில் வளர்ச்சி பெறுவது. மகா அர்ஹதல்பே சம்பிரமஞ்ச கட்டிலில் மகிஷி பட்ட மகிழ்ச்சியுடன் புஜங்கள் உபதி தலையணையில் தாம் அவளுடைய ஏவ உறுதியாக வீரர் மனுதே அவர் கருதினார். பரம் வாழ்க்கை லட்சியம் எத இதிலிருந்து தம அறியாமையினால் அபிபூத கடை தேறுதல் நா இல்லை நிஜம் அவரது உண்மையான தன்னிலை
பரம் முழுமுதற் கடவுள். மேலும் யத் என்ன. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு மாயையினால் அதிகமான அளவு ஆட்கொள்ளப்பட்டு உணர்வு முன்னேற்றம் உடையவராக இருந்த போதிலும் புரஞ்சன மன்னர் எப்போதும் தலையணியின் மீது இருக்கும் தன் மனைவியின் கரங்களின் மீதே முகம் புதைத்து படுத்திருந்தார். பெண்ணே தனது இறுதி லட்சியமும் ஆத்மாவும் ஆகும் என்று கருதி அறியாமை என்னும் தமோ குணத்தினால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தார். தன்னுணர்வு பெறுவது பற்றியோ தனது ஆன்மாவை பற்றியே அல்லது முழுமுதற் கடவுள் பற்றியோ என்னவென்று அறிந்து கொள்ள முடியாதவராக இருந்தார். பொருளுரை. மனித வாழ்க்கை தன்னுணர்வு பெறுவதற்குரியதாகும். முதலில் ஒருவன் தன்னை பற்றி உணர்தல் வேண்டும். இதுவே நிஜம் எனப்படும். பின்னர் அவன் பரமாத்மா அல்லது முழுமுதற் கடவுளை பற்றி அறிய அல்லது உணர வேண்டியவனாகிறான். ஆயினும் ஒருவன் உலகியலில் அதிகம் பற்றுடையவனாக இருக்கும் பொழுது அவன் பெண்ணே எல்லாம் என்று நினைக்கின்றான். இதுவே உலகப்பற்றின் அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இதுபோன்ற நிலையில் ஒருவன் தன்னை பற்றியோ அல்லது முழுமுதற் கடவுளை பற்றியோ உணர்ந்து கொள்ள முடியாது. அதனால்தான் ஸ்ரீமத் பாகவதத்தில் 5:5-2 மகோத்சேவாம் துவாரம் அகூர் விமகேஸ் தமோத்வாரம் யோஷிதாம் சங்கிக சங்கம் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஒருவன் மகாத்மாக்கள் அல்லது பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது விடுதலைக்கான அவனது பாதை திறக்கிறது. ஆனால் ஒருவன் பெண்களிடம் அல்லது பெண் பற்றுடையவர்களிடம் நேரடியாகவோ அல்லது முறைமுகமாகவோ இருந்தான் என்றால் அவன் தமோத்வாரம் நரக வாழ்க்கையில் இருண்ட பகுதிக்குரிய வாசலை திறக்கிறான். மன்னர் புரஞ்சனன் மகாத்மாவாகவும் உயர்ந்த புத்தியும் முன்னேறிய உணர்வுடையவராகவும் விளங்கினார். ஆயினும் பெண்களிடத்தில் கொண்ட அளவற்ற போதையினால் அவரது முழு உணர்வும் மூடப்பட்டது. இக்காலத்தில் கூட மக்களின் உணர்வானது மது மங்கை மாமிசத்தினால் அதிகமாக ஈர்க்கப்பட்டுள்ளது. இதனை தொடர்ந்து மக்கள் தன்னுணர்வு பெறுவதற்காக முன்னேற்றத்திலும் முற்றிலும் இயலாதவர்களாக இருக்கின்றனர். தன்னுணர்வு பெறுவதற்கான முழுமுதற்படி ஒருவன் தான் இந்த உடல் அல்ல ஆத்மா என்று அறிதல் வேண்டும். தன்னுணர்வு இரண்டாம் நிலை அல்லது அனைத்து ஆத்மாக்களும் அனைத்து உயிர்வாளிகளும் பரமாத்மா அல்லது முழுமுதற் கடவுள் பாகங்களே என்று அறிதல் வேண்டும். இது பகவத்கீதையில் 15:7 உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மமேவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனம் மன ஷஷ்டானீந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. பந்தப்பட்ட உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் எனது நித்திய சிதறுண்ட பாகங்களே ஆவர். கட்டுண்ட வாழ்க்கையினால் அவர்கள் மனது உள்ளிட்ட 6 புலன்களுடன் போராடி கொண்டிருக்கின்றனர். அனைத்து உயிர்களும் முழுமுதற் கடவுளின் பாகங்களே ஆவர். தீவினை வயத்தால் தற்கால சமுதாயத்தின் வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் இருந்தே ஆண்களும் பெண்களும் ஒருவர் மீது மற்றொருவர் கவர்ச்சியுடையவராக இருக்கின்றனர். இதன் காரணமாகவே அவர்கள் தன்னுணர்வு நிலைக்கு முற்றிலும் வர இயலாதவர்களாக இருக்கின்றனர். தன்னுணர்வு இன்றேல் தாம் மனித வடிவு கொண்ட வாழ்க்கையில் பெரும் இழப்பு ஆட்படுவோம் என்று அவர்கள் அறிவதில்லை. ஒருவன் தனது உள்ளத்தில் எப்போதும் பெண்ணை பற்றி நினைத்து கொண்டிருப்பான் என்றால் அது ஆடம்பரமான படுக்கையில் ஒரு பெண்ணுடன் படுத்திருப்பதற்கு சமமாகும். மனமே இங்கு விலையுடைந்த பஞ்சனையாகிறது. பெண்ணையும் பணத்தையும் பற்றி ஒருவன் நினைக்கும் பொழுது அவன் தனது நேசத்திற்குரிய பெண் அல்லது மனைவியின் கரங்களில் படுத்து ஓய்வு கொள்கிறான். இவ்வாறு அவன் பாலுறவுக்கு மீளாத அடிமையாகி தன்னுணர்வு பெறுவதற்கு தகுதியற்றவனாகிறான். மொழிபெயர்ப்பு. அன்பிற்குரிய மன்னன் பிராசீன பர்ஹசித்து மாதாஜி அவ்வளவுதான். ஓகே இன்னொரு ஸ்லோகம். ஸ்லோகம் அது இன்னொரு ஸ்லோகம். இல்ல மாதாஜி, இது கீழே தான் மாதாஜி இருக்கு. இல்ல இல்ல அது அதனுடையது. இது இதோட உறுதி செய்யப்பட்டிருக்கிறதோட முடிஞ்சு போகுதா? ஆமா, என் புக்ல ஏதோ தப்பா வந்திருக்கு மாதாஜி. எல்லா புத்தகத்திலயும் அப்படிதான் இருக்கு. ஓ இதுல இல்ல, இதுல இல்ல, இதுல இல்ல. ஓகே ஃபைன். என்னதுல எல்லாம் மாறி பக்கத்தை சேர்த்து திருப்பி இருப்பீங்க மாதாஜி. நீங்க அந்த பக்கத்தை சேர்த்து திருப்பி இருப்பீங்க பாருங்க. ஒரு பக்கத்தை எடுத்திருப்பீங்க மாத்தி. இல்ல இல்ல மணிமேல மாதாஜி, என் புத்தகத்திலயும் அப்படிதான் இருக்கு. 578 அடுத்த ஸ்லோகத்தினுடைய மொழிபெயர்ப்புல இருந்து போயிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா மாதாஜி, இது அதை இங்க இது பண்ணிட்டாங்க. அந்த மொழிபெயர்ப்பை இங்க போட்டாங்க. இங்க போட்டிருக்காங்க. கரெக்ட். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். ஃபைன் ஃபைன். தேங்க் யூ, தேங்க் யூ.
மாதாஜி அதுக்கப்புறம் இதுல ஒரு தப்பு இருக்கு மாதாஜி. இந்த 3வது ஸ்லோகத்துல வந்து இந்த பொருளுரையில வந்து எங்க வருதுன்னா, அந்த இதனை உணராமல் வாழ்க்கையில் தனக்குள்ள கடமையை மறந்தும் அம்மூட மனிதன் மனைவி கல்வி மகிழ்ந்துன்னு இருக்கு. இந்த இடத்துல கலவின்னு வரணும் மாதாஜி, இல்லு வரக்கூடாது. கரெக்ட் கரெக்ட். ஓகே ஃபைன். நானும் நினைச்சேன் ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஓகே ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஆனா மீனிங் மாறுது இல்ல, அப்படியே ஆமா. டோட்டலா மாறுது. மீனிங் மாறுதுல, அது மீனிங்கே இல்ல அந்த இடத்துல. மீனிங்கே வேற. கலவி கல்விக்கும் கலவின்னு கலவிக்கு இருக்கு நிறைய மாதாஜி வித்தியாசம் ஒரு இருக்கு. வார்த்தை. கரெக்ட். அதான் மாதாஜி கல்வி இல்ல சொல்லணும்னு கலவி. நினைச்சு சொல்லிட்டேன் மாதாஜி. நீங்க இனிமேதான் அதுக்கு மீனிங் சொல்லுவீங்க, அந்த இடத்துல பாத்துங்க. ஷோர் ஷோர். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சார் கலவி மாதாஜி. பீம் ராஜன் சுஷ்ணாதாம் ருஷிரானனம் கிருதஸ்வஸ்யயனாம் திருப்தாம் அப்யநந்தத் உபாகதாம். இப்போ அரசி வந்து நன்கு நீராடி அழகான ஆபரணங்களை எல்லாம் பூண்டு நன்கு அலங்கரித்து கொண்டாள். சுவைமிக்க உணவுகளை உண்டு முழு திருப்தி அடைந்தவுடன் அவள் மன்னரிடத்தில் வந்தாள். நன்கு அலங்கரிக்கப்பட்ட அவள் எழில் முகத்தை கண்டவுடன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவளை வரவேற்றான். அது அவளை, அது அவனைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, யாரு? புரஞ்சனன் வந்து புரஞ்சனிய வந்து எவ்வாறு புரஞ்சனன் வந்து குளிச்சு முடிச்சு நல்லா சாப்பிட்டு வந்தாரோ மனைவிடத்துல, ஸோ இப்போ கோபம் தணிந்த புரஞ்சனியும் வந்து என்ன பண்றா, அவளும் நன்கு குளித்து முடித்து நல்ல ஆபரணங்களை அணிந்து கொண்டு நல்லா சாப்பிட்டு கணவனிடத்தில் வந்து சேருகிறார் ஆக்சுவலி. ஸோ அப்போ புரஞ்சனன் வந்து அவளை வந்து வரவேற்கிறார். ஒரு பெண் சிறந்த ஆடை மற்றும் ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்வாள். இது உண்டு இல்லையா? பெண்ணுக்கு தான் அலங்காரம். தன் கூந்தலில் மலர்களை அணிகிறாள். பெண்கள் குறிப்பாக மாலை நேரங்களில் தங்களை நன்கு அலங்கரித்துக் கொள்கின்றனர். ரிஃப்ரெஷ் ஒன்று நாம விளக்கேற்றுவதற்கு, அது மெயின் காரணம் அது இல்லையா? வீட்டுல வந்து சந்தியா காலத்துல விளக்கேற்றணும் அப்படிங்கிற அந்த பண்பு கலாச்சாரம் நம்ம இடத்துல உண்டு இல்லையா? அப்பொழுது நாம் என்ன பண்றோம், முகம் கழுவி இல்லையா, தலைவாரி அதுக்கப்புறம் பூச்சூடி அதுக்கப்புறம் வந்து பகவானை வந்து நினைக்கக்கூடிய அந்தகைய செயலில் நாம் ஈடுபடுறோம். ஆனா அது அது ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு புறம் களைத்து வந்த கணவனுக்கு மனைவி நல்ல ரீஃப்ரெஷ்ஷா இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு எவ்வளவு சுமையாக அன்றைய பொழுது அவங்களுக்கு கழிந்திருந்தாலும் மனைவியினுடைய அழகான அந்த முகத்தை கண்ட பிறகு அவர்கள் வந்து அந்த கவலையெல்லாம் தீர்ந்து அந்த சோர்வெல்லாம் தீர்ந்து புத்துயிர் பெறுகிறார்கள். ஸோ இது வந்து இன்னொன்று. ஸோ பெண்கள் குறிப்பாக மாலை நேரங்களில் தங்களை நன்கு அலங்கரித்துக் கொள்கின்றனர். ஏனென்றால் அப்பொழுதுதான் கணவன் பகல் முழுவதும் உழைத்து விட்டு வீடு திரும்புவர். ஒரு மனைவிக்கு தன்னை அலங்கரித்துக் கொள்வது கடமையாகிறது. ஏன்னா அதாவது கணவரை வந்து நல்லா சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அவருடைய ஆனந்தத்தை வந்து பார்க்கணும். அவருடைய முகத்துல வெளியில நிறைய கஷ்டப்பட்டுட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்த உடனே அந்த அந்த கஷ்டமே தெரியாத ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் பெண்ணுடைய நோக்கம். ஒரு மனைவிக்கு தன்னை அலங்கரித்துக் கொள்வது கடமையாகிறது. ஏனெனில் மாலையில் வீடு திரும்பும் அவள் கணவன் அவளது தூய்மையை கண்டு மகிழ்கின்றார். ஏதாவது வீட்டுல பெண்கள் வந்து சுத்தபத்தமா இருக்கிறது வந்து அந்த வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலை வந்து கண்டிப்பாக பெண் வந்து செயல்படுகிறாள். குடும்ப பணிகளில் மிகுந்த கவலை இருந்தால் அவன் தனது இல்லற கடமைகளை சரியாக நிறைவேற்ற முடியாது. வெளியிலேயும் கலைச்சிட்டு வீட்லயும் வந்து ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் இல்லைன்னா அவனுக்கு வாழ்க்கையில வந்து எதுவுமே வந்து ஒரு ரிலாக்ஸேஷனே இல்லாத ஒரு வாழ்க்கையா அமைந்துவிடும். அவன் தனது இல்லற கடமைகளை சரியாக நிறைவேற்ற முடியாது. ஆகையினால் ஒரு மனைவி அவள் கணவனுக்கு தூண்டுகோலாக இருந்து அவள் புத்தியை சரியான நிலையில் வைத்திருக்க உதவ வேண்டும். ஸோ அந்த ரீஃப்ரெஷ்மெண்ட் வந்து அவனை வந்து மீண்டும் வந்து, அதாவது சோர்வான ஒரு பாதைக்கு சென்ற அந்த மனிதன் வந்து மீண்டும் வந்து உற்சாகமான அந்த பாதைக்கு திரும்புவதற்கான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்பொழுதுதான் இருவருமே வந்து இணைந்து அந்த இல்லற வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு நிலையை வந்து அடைய முடியும் இல்லையா? எந்தவித தடங்களும் இன்றி நன்கு ஆற்ற முடியும். அவங்களுடைய கடமைகளை எல்லாம் அவங்களால சரிவர பண்ண முடியும். ரொம்ப அழகான ஒரு விளக்கம் இது. தயோபகூடஹ பரிரப்த கந்தரோ ரஹோ அனுமந்தரைர் அபகிருஷ்ட சேதனஹ நகாலரம் ரம்போ புகுதே துரத்யயம் திவானி சேதி பிரமதா பரிக்கிரஹ. அரசி புரஞ்சனி மன்னரை மாண்புற தழுவிக்கொண்டாள். அரசரும் வந்து
அவள் தோள்களை பற்றி அணைத்துக் கொண்டார். இவ்வாறு அவர்கள் ஒருவர் தனிமையான இடத்தில் சிரித்து பேசி மகிழ்ந்திருந்தனர். இவ்வழியில் மன்னர் புரஞ்சனர் இந்த செயல்களில் ஈடுபட்ட அவர் தன்னுடைய காலம் செல்வதையே அவர் மறந்து போனார். அப்படின்னா அவருக்கு ஆனந்தம் சுகிக்கணும், அதாவது புலன்களுக்கு திருப்தி கொடுக்கணும், அத்தகைய செயல்களில் அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இது யாருக்கு? பிராச்சீன பரீத்துக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. இது கற்பனையான இந்த கதாபாத்திரம் புரஞ்சனனுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கருத்து. மேலும் அவ்வழியில் மன்னர் புரஞ்சனர் அவரது அழகிய மனைவியால் மயக்கப்பட்டு தமது நல் உணர்வினை இழந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல் உணர்வு என்பது வெறும் பௌதீக இன்பத்தில் மட்டுமே அவர் திளைத்திருந்தார் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது கணவனுக்கு பெரிய கடமை என்பது உண்டு. ஓகே, மனைவிக்குன்னு எவ்வாறு ஒரு கடமை இருக்கிறதோ அதுபோல கணவனுக்குமே கடமை என்பது உண்டு. சோ இல்லற வாழ்க்கை என்பது வெறுமனே புலனுகர்ச்சிக்கான காலம் அல்ல. ஸோ ஆன்மீகத்திற்கு தன்னுடைய மனைவியையுமே இட்டு செல்வதற்கான மார்க்கத்தை கணவன் வழி நடத்தணும். எப்பொழுது வரைக்கும் அது தெரியவில்லை என்றால் அது வரைக்கும் இவர்கள் என்ன பண்ணுவாங்க? புலன் கருதும் செயல்கள்ல மட்டும்தான் ஈடுபட்டு இருப்பாங்க எப்பொழுதுமே. அவ்வாறு இந்த புரஞ்சனன் செயல்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. இரவும் பகலும் ஓடி மறைவதை தன் வாழ்நாள் எந்த விதமான பயனுமின்றி குறைந்து கொண்டே வருகிறது என்று பொருளாகும். அதாவது ஒரு நாளுமே நேற்றைய பொழுது இன்னைக்கு கண்டிப்பா வராது. எவ்வளவு நம்ம கோடி கொட்டினாலும் காலம் சென்றதுதான் இல்லையா? நாம சிறு பிராயத்துல செய்த செயல்கள் எல்லாமே இப்பொழுது நினைவு மட்டும்தான் கூற முடியும். அதே செயல்களை அவ்வாறே அந்த ரூபத்தை கொண்டே இப்பொழுது நம்ம ஆற்ற முடியும் நினைச்சா அது கண்டிப்பா முடியாது இல்லையா? ஸோ ஒரு நாளைக்கு நம்ம ஒவ்வொரு நாளுமே நாம வயோதிகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம். நம்முடைய ஆயுட்காலம் குறைந்து கொண்டே இருக்கின்றது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்த இடத்துல புரஞ்சனன் காலத்தினுடைய முக்கியத்துவத்தை மறந்தே போய்விட்டார். இச்லோகத்தில் உள்ள பிரமதா என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக பிரபுபாதர் இந்த பொருளுரையில எடுத்துரைக்கிறார். அதாவது ஓர் அழகிய மனைவி உண்மையில் தன் கணவனுக்கு புத்துணர்ச்சி அளிப்பவளாகவே இருக்கிறாள் இல்லையா? எஸ், பை கிளீன்லினஸ், எக்ஸ்டர்னல் இன்டர்னல், இந்த ரெண்டுமே இருக்கணும். கணவனுக்கும் இருக்கணும், மனைவிக்குமே இருக்கணும். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் மீது அன்பு கொள்ளுகிறார்கள் என்றால் அது அவங்களுடைய சுபாவம் நடத்தை கொண்டுதான். ஸோ புலன் நுகர்ச்சி என்பது ஒரு அதாவது ஒரு கடமைக்காக ஆற்றுறது, குழந்தை பெறுவதற்காக ஆற்றுவது, அவ்வளவுதான். மற்றபடி அதுல எந்த ஒரு எவ்வாறு நம்ம பேசக்கூடிய செயல்லையோ அதாவது நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை அதுல நாம எதுவுமே நிரந்தரமாக மைண்ட்ல வச்சுக்க முடியாது. ஆனா ஒரு வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி அன்றாட நிகழ்வுகள் எதுவாயினும் அவ அனைத்தையுமே அவர்கள் இருவரும் பகிர்ந்து செல்லும் பொழுது, பகிர்ந்து ஆற்றும் பொழுது அது எப்பொழுதுமே அவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. ஸோ ஒரு அழகிய மனைவி உண்மையில் தன் கணவனுக்கு புத்துணர்ச்சி அளிப்பவளாகவே இருக்கிறாள். ஆயினும் அதுவே இழிநிலைக்கும் காரணமாகும் இல்லையா? ஏன்னா பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து இல்லையா வெளிப்புற தோற்றத்தினுடைய அழகு அனுபவிக்கணும் என்ற அந்த ஒரு உணர்வை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே தெய்வீக நிலையில் இருப்பவர்கள் அவங்களை நல்ல ஒரு அதாவது நமஸ்கரிக்கக்கூடிய நிலைக்கு. இதே மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்கு சொல்லுங்க? ஜெயதேவ கோஸ்வாமி இல்லையா? ஜெயதேவ கோஸ்வாமி என்ன பண்ணார்? அவர் கீத கோவிந்தத்தை ஏற்றினார். இது முன்னாடியே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அவருடைய மனைவி பத்மாவதி இல்லையா? இந்த ஸ்லோகம் என்னது? கீத கோவிந்தத்துல வரக்கூடிய ஒரு ஸ்லோகம் அதாவது ராதையினுடைய பாதங்களை கிருஷ்ணர் தன் தலைமையில் தாங்குவது போல இருக்கும். ஆக்சுவலி அந்த பாகம் வரும். அவர் பகவானை எண்ணி பாடும் பொழுது, ஜெகநாதரை எண்ணி பாடும் பொழுது அந்த வரிசை தானாகவே சேர்ந்து விடும். ஐயோ இது தவறாயிற்றே, பகவானுடைய தலை மேல தாயினுடைய பாதங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார்? அதை மூடி வச்சுட்டு போயிட்டு குளிச்சுட்டு போயிடுவார். ஓகே, ஆனா அத அங்கே பகவானுக்கு அது பிடித்திருந்தது இல்லையா? ஹி வாஸ் லைக்கிங் இட். ஸோ அதனால அவ என்ன பண்ணுவார்? இவருடைய ஜெயதேவ கோஸ்வாமி போல ரூபத்தை கொண்டு அவங்களுடைய வீட்டுக்கு வருவார். அவங்களுடைய மனைவி இடத்துல கேட்பார் இல்லையா? ஸோ அதாவது பிரசாதத்தை கேட்பார். இப்பதானே போனார், எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டார்? ஏன்னா போனாக்க சீக்கிரம் வர்றதே கிடையாது. யாரு? ஜெயதேவ கோஸ்வாமி. காலம் கடந்து வருவார் என்பது அவங்களுடைய மனைவிக்கு தெரியும். இருந்தாலுமே
அவங்க அதாவது கணவன் வந்து பசி ஆறணுன்றதுக்காக பகவானுக்கு வந்து நைவேத்தியமா பண்ணியிருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வந்து அவங்க கணவருக்கு வந்து வழங்குகிறார். அவரும் அதை உணவு அருந்திவிட்டு என்ன பண்றார், உள்ளே ஜெயதேவ கோஸ்வாமியுடைய அறைக்கு சென்று அவருடைய அதாவது இந்த மீதம் இருக்கக்கூடிய அவர் எழுதின அதே நிலையை வந்து அந்த இடத்துல எழுதிடுவார். எழுதி முடிச்சா பகவான் அங்கிருந்து கிளம்பிடுவார். ஆனா அது பத்மாவதி தாயாருக்கு தெரியாது. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அதாவது ஜெயதேவ கோஸ்வாமி வருவார். வந்தாக்கா தனக்கு உணவு வேணும்னு இப்பதானே சாப்பிட்டாரு அப்படின்னும் பொழுது அவங்க எதுவும் சொல்லாம மீண்டும் உணவை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அதாவது உணவு உண்ட பிறகு உள்ளே சென்று அதாவது கொஞ்சம் ஆனா சமைத்து தான் கொடுக்கணும் இல்லையா, கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஸோ அவர் உணவு படைத்து அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வழங்குகிறார். மேலும் அதை உண்ட பிறகு உள்ளே சென்று பார்க்கும் பொழுது அந்த புஸ்தகத்துல வந்து அவர் எழுதி அடிச்சிருந்ததையே மீண்டும் எழுதப்பட்டிருக்கும் அந்த இடத்துல. இது யார் எழுதியிருப்பாங்க அப்படிங்கிற போது அவருக்கு வந்து நான் எழுதல இல்லை அப்படின்னு நினைக்கும் போது வர்றாரு. மீண்டும் வந்து அப்போ அவருக்கு வந்து உணர ஆரம்பிக்கிறார். அப்படின்னா ஆல்ரெடி இங்கே ஜெகநாதர் தான் வந்திருக்கார். ஸோ அவருக்கு வந்து அதாவது உணவு ஆல்ரெடி படைச்சாச்சுன்றத வந்து மனைவி சொல்லும் பொழுது ஆல்ரெடி வந்து பகவான் வந்து அமுதை வந்து ஸ்வீகரித்திருக்கிறார் அப்படிங்கிறதுமே உணர்ந்த பொழுது தன்னுடைய மனைவியே ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டார் அவர் ஜெயதேவ கோஸ்வாமி. அவரே வந்து உயர்ந்த பக்தன். ஓகே, ஏன்னா தனக்கு கிடைக்காத தரிசனம் தன்னுடைய மனைவிக்கு கிடைத்தது. தனக்கு கிடைக்காத அந்த பிராப்தம் தன்னுடைய மனைவி வந்து பகவானுக்கே வந்து உணவு அமுது படைக்கக்கூடிய அந்த இலையிலே தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதாவது பகவான் ஜெயதேவ கோஸ்வாமி ரூபத்தை கொண்டு வந்து அங்கே பத்மாவதி தாயார் படைத்த அந்த உணவை அவர் வந்து ஸ்வீகரித்து கொண்ட பொழுது மீதம் இருந்த அந்த உணவை வந்து யாரு எடுத்துன்றது ஆக்சுவலி அதாவது பத்மாவதி தாயார் எடுத்துக்குவார். ரெமினன்ஸ் ஆக்சுவலி கணவன் அதாவது உண்ட அந்த உணவை மீதம் இருக்க உணவை அவர் உண்டு பழக்கம். அந்த உணவை அவர் வந்து ஸ்வீகரித்தார். அப்போ அவருக்கு தெரிய ஆரம்பிக்கிறது, ஓகே இங்க வந்தது சாதாரணமான நபர் கிடையாது, பகவானே ஸ்வயம் வந்திருக்கார் அப்படிங்கிறது வந்து அதனால்தான் அந்த கருத்தோடையே வந்து அந்த பாடல் வந்து எடுத்து செல்லப்படுகிறது. ஓகே, ஸோ அப்படின்னா அந்த இடத்துல பத்மாவதியையே தன் குருவாக ஏற்றுக்கொண்டு சாஷ்டாங்கமா வந்து விழுந்துருவார். ஏன்னா அவருக்கு கிடைத்த பிராப்தம் இல்லையா, பகவானுக்கு அமுது படைக்கக்கூடிய பிராப்தத்தை பெற்றார் யாரு, பத்மாவதி தாயார். தனக்கு கிடைக்காத பிராப்தம் அவருக்கு கிடைச்சது. இவர் எப்பயுமே பொட்டுன்னு விழுந்துருவார். அப்படின்னா அந்த பரவச நிலை அவரை பத்தி எழுதணும்னு நினைச்சு ஒரு வரி எழுதுறதுக்குள்ளேயே என்ன பண்ணுவார், அந்த பரவசத்துல போய் விழுந்துருவார் அவர். எப்ப விழுவார் எப்ப எழுவார்னே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பக்தி யாரு, ஜெயதேவ கோஸ்வாமி. அவருடைய மனைவி சாதாரணமா இருக்கிற மாதிரி தெரியும். தன்னுடைய கணவருக்கு எல்லா விதமான விதத்திலுமே அவர் வந்து தொண்டு புரிந்தார் இல்லையா, அவருடைய பக்தி பாதைக்கு வந்து தொண்டு புரிந்தார். அந்த ஒரு பலனை அவருக்கு வந்து பகவான் வந்து அந்த வீட்டுல வந்து அமர்ந்து அந்த உணவை வந்து ஸ்வீகரித்து இல்லையா, பிரசாதத்தை ஸ்வீகரித்த பொழுது அதை வந்து அவர் உண்ட பொழுது ரெமினன்ஸ் ஆஃப் த காட் இல்லையா, ஜெகநாதருடைய மீதம் இருந்த உணவை வந்து அவர் ஸ்வீகரித்ததால் அவருடைய ஸ்தானம் வந்து மேன்மை உற்றது. அதை உணர்ந்தறிந்த ஜெயதேவ கோஸ்வாமி தன்னுடைய மனைவியே வந்து குருவாக ஏற்று அவருடைய பாதங்களில் வந்து தாழ்பணிந்தார். அந்த இடத்துல மனைவி என்ற ஸ்தானத்தை அவர் நோக்கவில்லை, ஒரு பக்தை என்ற நிலையில வந்து அவர் வந்து நோக்கினார். ஸோ இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து மனைவி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டிஸோட இருக்கக்கூடிய மனைவி இருக்கணும் இல்லையா. வெறுமனே பௌதீக இச்சைகளுக்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மனைவியாக ஒரு பெண் என்றைக்குமே ஆகக்கூடாது. அவ்வாறு ஆனால் அந்த ஆண்மகன் வந்து ஆன்மீக பாதையில் அவன் வந்து முன்னேற்ற பாதையில அடைய முடியாது. இருவருமே சரிக்கு மீண்டும் இந்த பௌதீக உலகத்திற்கு வந்து மீண்டும் அவர்களுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு ஒரு உடலை பெற்று இங்கே வாழக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஸோ எப்படி வாழணுன்றதுக்கு வந்து பத்மாவதி தாயார், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு புரஞ்சனினுடைய கதை. ஓகே, ஸோ புரஞ்சனினுடைய கதை. ஸோ இரவு பகல் ஒரு இல்லறத்தான் கடந்து செல்லும் இரவு பகலை பற்றி தீவிரமாக சிந்திக்கிறதே கிடையாது இல்லையா. இன்னைக்கு பொழுது போச்சு, நாளைக்கு பார்ப்போம் நாளைக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனா இன்றைய பொழுது சென்றால் மீண்டும் வராது. ஒவ்வொருத்தருடைய ஆயுட்காலத்திலுமே வந்து குறையும், ஒவ்வொரு நாளுமே குறைந்து கொண்டே வரும் என்பதையுமே அதை பற்றி அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். இது பௌதீக நிலை.
அதுதான் அறியாமை. பகலும் இரவும் மாறி மாறி வரும் என்று இதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்வான் அவன். எவ்ரிதிங் இஸ் அ காமன். அறியாமை உள்ள மனிதன் காலை சூரியன் அன்றைய தனது வாழ்நிலை எடுத்துக்கொள்ளவே உதிக்கிறது என்பது அறியவில்லை இல்லையா? இன்றைய பொழுது நமக்கு ஆல்ரெடி இட் இஸ் டேக்கன் கேர், அவ்வளவுதான். இன்றைய பொழுது சென்றது மீண்டும் வராது. 4 மணி வாக்குல நாம பார்த்த மங்களாரத்தி இன்றைக்கானது இல்லையா? இந்த இன்றைக்கான மங்களாரத்தி மீண்டும் அதே 4:30 மணி நமக்கு பார்க்க முடியுமா இன்றைக்கு? கண்டிப்பா முடியாது இல்லையா? சென்றது சென்றதுதான். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் செல்ல செல்ல அவனது ஆயுள் குறைகிறது. இதை உணராமலும் வாழ்க்கையில் தனக்குள்ள கடமை பற்றி மறந்தும் அம்மூட மனிதன் அதாவது தன் மனைவியை மனைவி கலவி மகிழ்ந்து காலம் கழிக்கின்றான். இந்நிலையே அபகிருஷ்ட சேதனக இல்லையா? அதாவது சேதனம் என்றால் உயிர் இல்லையா? அதாவது உணர்வு அல்லது இழிந்த உணர்வு. அபகிருஷ்டன்னா இழிந்த உணர்வு எனப்படும். அதாவது லோயர் வேல்யூஸ் இல்லையா? எப்பெல்லாம் நம்ம புலன்களுக்கு சம்பந்தப்பட்ட மகிழ்ச்சிக்காக செல்கின்றோமோ அது எல்லாமே அபகிருஷ்ட சேதனம் என்று சொல்லப்படுகிறது. உயர்வான எண்ண ஓட்டங்கள், உயர்வான செயல்பாடுகள்ல நாம நம்மள எடுத்துட்டு போகணும். மானுட உணர்வானது கிருஷ்ண உணர்வுக்கு உயர்த்தப்பட வேண்டும். ஆனால் ஒரு மனிதன் தன் மனைவி மற்றும் குடும்ப விஷயங்களில் அதிக ஈடுபாடுடையவனாக இருந்தான் என்றால் அவன் கிருஷ்ண உணர்வு பெறுவது தீவிரமாக எடுத்துக்கொள்ளவே மாட்டான். இந்த நிலை நம்ம வீட்டுல நிறைய பேர் இந்த நிலையில இருக்காங்கன்றத நாம புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இஃப் தே ஆர் நாட் சீரியஸ் அபவுட் த காட் கான்சியஸ்னஸ், இறை உணர்வு மீது அவர்களுக்கு எந்த ஒரு ஈடுபாடு இல்லாத நிலை இருந்தா அவங்க பௌதிக தளத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம 100% ப்ரூவ் பண்ண முடியும். அடுத்து ஆனால் ஒரு மனிதன் தன் மனைவி மற்றும் குடும்ப விஷயங்கள் அதிக ஈடுபாடு இருந்தான் என்றால் அவன் கிருஷ்ணனுடைய பிறகு தீவிரமாக எடுத்துக்கொள்ள மாட்டான். கழிந்து செல்லும் ஒரு மணித்துளியை கோடி ரூபாய் கொடுத்தும் நம்மளால மீண்டும் விலைக்கு வாங்க முடியாது. சென்ற காலம் தான் இல்லையா? இனி வரும் காலம் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். நிகழ்காலம் நிகழ்ந்து அது பழைய காலத்திற்கு, அதாவது சென்ற காலத்திற்கு அடங்கிவிடும். மேலும் வாழ்வின் மிகப்பெரிய நஷ்டம் கிருஷ்ணரை அறியாது காலத்தை கழிப்பதுதான். எஸ் இல்லையா? இறை உணர்வு பற்றி புரிந்து கொள்ளாமல், இறைவன் யார், அந்த பரம்பொருள் யார் என்பதை புரிந்து கொள்ளாமல் ஒருவன் தன் வாழ்நிலையை கழிக்கின்றான் என்றால் அப்படிப்பட்ட வாழ்க்கை வீணானது. ஓகே, வாழ்வின் ஒவ்வொரு கணமும் முறையாக பயன்படுத்துதல் வேண்டும். ஒவ்வொரு க்ஷணத்தையுமே நாம வேஸ்ட் பண்ணாம பயன்படுத்தணும். முறையாக பயன்படுத்தப்படும் வாழ்க்கை பகவானின் அனைத்து கால விரயமே ஆகும் இல்லையா? அதாவது முறையான என்ன சொல்லப்பட்டிருக்கு, முறையாக பயன்படுத்தப்படும் வாழ்க்கை. ஸோ எப்படி நாம ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செயல்படக்கூடிய அத்தகைய ஒரு வாழ்நிலை பகவானின் பக்தி தொண்டு இல்லையேல், ஒருவேளை அதுல நாம் இறைவனுடைய பக்தி தொண்டை நாம செயல்படுத்தவில்லை என்றால் அனைத்து காலமே வீணான காலமாகும் அப்படிங்கிறத நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸ்ரம ஏவகி கேவலம், அதாவது கடமை உடையவனாக ஆனதினால் மட்டுமே நாம் வாழ்க்கையில் நன்மை பெறும். நான் என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். இதை நாம அவருடைய திருவடிகளை சமர்ப்பித்து நம்முடைய செயல்பாடு மாத்திரம் நம்ம எடுத்துட்டு போகலாம். நம்முடைய முயற்சி மட்டும் நம்ம செய்யலாம், பலனெல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு நினைச்சுன்னு செய்யும் பொழுது அது இறை உணர்வுல நிற்கிறது. அப்படிப்பட்ட வாழ்வை அந்த மனிதனுக்கு நன்மை கொடுக்கும். அப்படி இல்லாமல் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு காரியமே என்றைக்குமே அது கொடுக்க வேண்டிய நன்மைய பலன் என்றைக்குமே வழங்காது. இதை பாகவதம் 1.2.8 ஸ்லோகத்தை சொல்லும். தர்ம அஸ்வனிஷ்டித பும்சாம் விஸ்வக்ஷேன கதாசூய நோத்பாதையே எதிரதிம் ஸ்ரம ஏவகி கேவலம். அதாவது தனக்குரிய கடமைகளை ஒருவன் சரியாக நிறைவேற்றிய பிறகும் அவனால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற முடியவில்லை என்றால், ஏன்னா மக்கள் தொண்டே மகேஷன் தொண்டுன்னு பேசக்கூடியவங்களுடைய கேட்டகரி இது. ஓகே, ஸோ மக்கள் தொண்டு மகேஷன் தொண்டு தான். ஆனால் எப்பொழுதும் மகேஷனை நினைத்து கொண்டு நாம் ஆற்றும் பொழுது அது மகேஷ தொண்டு இல்லையா? அந்த பரம்பொருளுடைய தொண்டு என்று எப்பொழுது ஆகிறது? எப்பொழுதும் இறை உணர்வு கொண்டு நாம் அதை ஆற்றும் பொழுது அது பக்குவம் அடைகிறது. அதை இறை உணர்வின்றி நாம் ஆற்றக்கூடியது நமக்கே அது நன்மை பயக்குமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. சோ ஏனென்றால் அவன் தனது பொன்னான காலத்தை பயனற்ற உழைப்பில் கழித்தான் என்றே புரிந்து கொள்ள வேண்டும்.
எஸ், இங்கே உழைக்கக்கூடிய உழைப்பு வந்து தற்காலிகம். பர்மனண்டா செய்யக்கூடிய உழைப்பு மட்டும்தான் எப்பொழுதுமே நித்தியமானது. ஸோ இங்கே அவர் ஆற்றக்கூடியது என்னது, அதாவது வீணான ஒரு செயல் அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஷயான உன்னத்த மதோ மகாமன மகார தல்பே மகேஷி புஜேதபி தாம் ஏவ வீரோ மனுதே பரம் யதஷ் தமோ அபிபூதோ நிஜம் பரம் சத்யம். மொழிபெயர்ப்பு. ஓகே, இவ்வாறாக மாயையினால் அதிக அளவு ஆட்கொள்ளப்பட்டு யாரெல்லாம் அந்த புலன் கருதும் செயல்கள் ஈடுபடுறாங்களோ அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இல்யூஷன் தான். யாரெல்லாம் இது கரெக்ட் இது தப்புன்னு அனலைஸ் பண்றாங்களோ அவங்க வந்து அது தன்னுடைய பிள்ளை வரத்திற்காக மட்டுமே உபயோகப்படுத்துவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் வந்து வரும். ஸோ உணர்வு முன்னேற்றம் உடையவராக இருந்த போதிலும் புரஞ்ச மன்னர் எப்பொழுதும் தலையணையின் மீது இருக்கும் தன் மனைவியின் கரங்களை மீதே முகம் புதைத்து படுத்திருந்தார். ஸோ அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் ஆக்சுவலி இல்லையா. ஸோ பெண்ணே தனது இறுதிய லட்சியமும் வாழ்க்கையில அடைய வேண்டியது பெண் இல்லையா. ஆனா வாழ்க்கையில உண்மையிலே அடைய வேண்டியது இறைவனுடைய திருவடி. அதை மறந்து என்ன பண்றோம், இந்த மாதிரி செயல்கள்ல நாம ஈடுபட வேண்டியது இதுக்கு போகிறோம். ஏன்னா நம்முடைய அறியாமை இல்லையா. ஆத்மாவும் அதாவது பெண்ணே தனது இறுதி லட்சியமும் ஆத்மாவும் ஆகும் என்று கருதி அறியாமை என்னும் தமோ குணத்தினால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தார் இல்லையா. ஸோ மேலும் தன்னுணர்வு பெறுவது பற்றியோ அல்லது ஆன்மாவை பற்றிய நிலையோ எதுவுமே வந்து அல்லது முழுமுதற் கடவுளை பற்றியோ வந்து என்னவென்று அறிந்து கொள்ள முடியாதவராக இருந்தார். எஸ், நம்ம 2 விதமான நிலைகள். முழுதும் பௌதிகத்துல போகும்பொழுது இறைவனை அந்த காலகட்டத்துல மறந்துடுவோம். இப்ப ஆன்மீகத்துல வரும்போது நம்ம செய்யத்தக்க செயல்ல வந்து பக்குவமான முறையில வந்து ஈடுபடுவதற்கான அந்த மார்க்கத்தை நமக்கு பகவான் கொடுக்கிறார். ஸோ மனித வாழ்க்கை தன்னுணர்வு பெறுவதற்குரியதாகும் இல்லையா. செல்ஃப் ரியலைசேஷன் இந்த மனித வாழ்க்கை. வேற எந்த ஜீவன்லையுமே அது கிடையாது இல்லையா. முதலில் ஒருவன் தன்னை பற்றி தான் யார், who am I அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதுவே நிஜம், அதுதான் உண்மை என்று சொல்லப்படுவது. பின்னர் அவன் பரமாத்மா அல்லது முழுமுதற் கடவுளை பற்றி அறிய அல்லது உணர வேண்டியவனாகின்றான் இல்லையா. ஆயினும் ஒருவன் உலகியல் அதிக பற்றுடையவனாக இருக்கும் பொழுது அவன் பெண்ணே எல்லாம் என்று அவன் வந்து பெண்ணே எல்லாம் என்று நினைக்கிறான். இதுவே உலகப்பற்றின் அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. எஸ், எல்லாத்துக்கும் மூல காரணம் காமம் இல்லையா. ஸோ அந்த அதாவது பேராசை. ஸோ எதன் மீது நாம பற்று வைக்கிறோமோ அதை வந்து நிச்சயமாக நாம அடையணும்னு நினைக்கிறது. உண்மையிலே அந்த அடையக்கூடிய பொருள் வந்து நமக்கு நன்மை கொடுக்குமா இல்லையான்றதை பத்தி கூட நாம யோசிக்கிறது கிடையாது. மேலும் இது போன்ற நிலையில் ஒருவன் தன்னை பற்றியோ அல்லது முழுவதற் கட்டுரையை உணர்ந்து கொள்ள கண்டிப்பா முடியாது. ஏன்னா அவருடைய எண்ண வியாபகங்கள் எல்லாமே அவ்வாறு இருக்கின்றன. மேலும் ஸ்ரீமத் பாகவதத்தில் 5th canto 5th chapter 2nd ஸ்லோகால மகத் சேவாம் துவாரம் ஆஹூர் விமுக் தேஜஸ் தமோத்வாரம் யோஷிதாம் சங்கி சங்கம். அது என்ன சொல்றதுன்னாக்கா, அதாவது ஒருவன் மகாத்மாக்கள் அல்லது பக்தர்களும் தொடர்பு கொள்ளும் பொழுது விடுதலைக்கான அவனது பாதை வந்து திறக்கிறது இல்லையா. நமக்கு எப்போ ஒரு மகாத்மாவுடைய கருணை இருந்தா மட்டும்தான் நம்மளால விடுதலைக்கான மார்க்கத்திற்கே செல்ல முடியும். அதுக்காக தான் நம்ம குரு பரம்பரா மூலியமா செல்வதற்கான காரணமும் அதுதான் இல்லையா. நம்முடைய இலக்கை வந்து ரைட்டான ஒரு டெஸ்டினேஷன்ல எடுத்து செல்லணும். எந்த டீவியேஷன் இருந்தாலுமே குருவினுடைய அனுகிரகத்தால நமக்கு அது அறிவுறுத்தப்படும் இல்லையா. ஆனால் ஒருவன் பெண்களிடம் அல்லது பெண் பற்றுடையவர்களிடம் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருந்தான் என்றால் அவன் தமோத்வாரம் நரக வாழ்க்கையின் இருண்ட பகுதிக்கு வந்து வாசலை திறக்கின்றான் என்றார். ஓகே. ஸோ அதனால நம்ம எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கும், நம்ம எப்பொழுதுமே இறைவனுக்கும் அதாவது தொண்டிற்கும் நாம ஆற்றக்கூடிய நிலையில் நம்மளை தயார்படுத்திக்கணும். இல்லைன்னா நாம பௌதீக இச்சையிலே நாம் உழந்து கொண்டிருக்கும் பொழுது நாம தாமசிக் இயல்பினால வந்து ஆட்கொள்ளப்பட்டு அவ்வாறே வந்து நாம சிக்கிக்கொள்வோம்.
மன்னர் புரஞ்சனன் பரமாத்மாவாகவும் மகாத்மாவாகவும் உயர்ந்த புத்தியும் முன்னேறிய உணர்வுடையவராகவும் விளங்கினார். ஸோ இதெல்லாம் அவருடைய குவாலிட்டிஸ். அப்பார்ட் ஃப்ரம் தட், இப்போ பலன் கருதும் புலன் நுகர்ச்சி செயல்கள் அவர் அதாவது கீழான இயல்புகளுக்கு அவர் ஆட்கொண்டு இருந்தாலும் அவருடைய மேன்மையான குவாலிட்டிஸை பத்தி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. உயர்ந்த புத்தி, முன்னேறிய உணர்வுடன், அதாவது ப்ரோக்ரஸிவா நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வு பாதை இல்லையா, இதை பற்றி எல்லாமே விளங்கினார். ஆயினும் பெண்கள் எடுத்துக்கொண்ட அளவற்ற போதையினால், பெண் மீது இருந்த மோகத்தினால் அவரது முழு உணர்வும் அதாவது மூடப்பட்டது அப்படின்னா அவருடைய முழு உணர்வு என்பது ஃபுல் கான்சியஸ்னஸ் வெறுமனே இத்தகைய செயல்ல மாத்திரம் கிடையாது, ஆன்மீக செயல்ல மாத்திரம் கிடையாது, பௌதிகத்திலுமே அந்த புரஞ்சனி செயல்பட்டு இருக்காங்க. அதனால 100% அவங்க பெர்ஃபெக்டான ஒரு நிலையில கிடையாது, பக்தர் என்ற நிலையில இல்லை என்பதை நாம, அதாவது இந்த பக்தருக்கு இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் இங்க புரஞ்சனிக்குடைய குவாலிட்டிஸோட கம்பேர் பண்ணும்பொழுது அது இல்லை என்பது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஆனா அவங்க அதுக்கு மாறா இருக்கக்கூடியதுக்கு ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இதனை தொடர்ந்து மக்கள் தன்னுணர்வு பெறுவதற்கான முன்னேற்றத்தில் முற்றிலும் இயலாதவர்களாக இருக்கின்றனர். எஸ், ஸ்ட்ராங் மைண்டு கிடையாது இப்ப நமக்கெல்லாம் இல்லையா, ஒரு வைராக்கியம் அது எல்லாமே நம்ம கிட்ட கிடையாது. மேலும் தன்னுணர்வு பெறுவதற்கான முதற்படி ஒருவன் தான் இந்த உடல் 2ஆம் நிலை என்றும் தன்னுணர்வு 2ஆம் நிலை அனைத்து ஆத்மாக்களும் அனைத்து உயிர்வாழிகளும் பரமாத்மா அல்லது முழுமுதற் கடவுளின் பாகங்களே என்றும் அறிதல் வேண்டும். We are all part and parcel, அதுதான் சொல்ல வர்றாங்க. பகவான் முழுவதுமே அதாவது இறை உணர்வோடு இருக்கக்கூடியவர், அவருக்கும் பௌதிகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா நாம இந்த பிரபஞ்சத்துக்கு வரணுன்றதுக்காக இந்த 24 பண்புகளான இந்த உடலை பகவான் நமக்கு வழங்குகிறார். ஸோ இது பகவத்கீதையில 15.7 என்ன சொல்லப்பட்டிருக்கு, மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன மம சஷ்டானி இந்திரியானி, சஷ்டானி அதாவது 6 வகையான, சஷ்டா மீன்ஸ் 6 இல்லையா, 6 வகையான செயல்கள். ஆக்சுவலி இந்திரியானி இந்திரியங்கள், அதாவது இந்த ஞானேந்திரியங்கள். ஸோ மனக அது சூக்ஷ்ம உடல் இல்லையா, பிரகிருதி இந்த பிரபஞ்சம், ஸ்தானி சர்ஸ்வதி அதாவது பந்தப்பட்ட உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் எனது நித்திய சிதறுண்ட பாகங்களே ஆவர். அதாவது நாம் எல்லாருமே இறைவனுடைய பின்ன பகுதிகள், அவர் முழுதும் நித்தியமானவர், நாம அந்த ஆத்ம லெவலில் அவரோட நித்தியமானவர்கள். கட்டுண்ட வாழ்க்கையினால் அவர்கள் மனம் உள்விட்ட 6 புலனும் போராடி கொண்டிருக்கின்றனர் இல்லையா. மனசு சூக்ஷ்மம், அடுத்து ஸ்தூலமாக தெரிகின்ற ஞானேந்திரங்கள், இவை எல்லாமே சேர்ந்து அதாவது நாம இது எல்லாமே இந்த பௌதீக குணாதிசயங்களால் ஆட்கொள்ளப்பட்டு நாம இந்த இடத்துல டெய்லி அன்றாட போராடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சூழ்நிலையுமே இது எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் அனைத்து உயிர்களும் முழுமுதற் கடவுளின் பாகங்களே இது நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சுட்டே வரோம் இல்லையா. நம்ம பகவத்கீதையிலுமே நம்ம எல்லாருமே பகவானும், அதாவது இந்த ஆன்மாவுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், அதை பத்தி சாங்கியோகத்துல படிக்கும். மேலும் இந்த ஞானத்துல வரும்போது பாக்கிறீங்கன்னா இறைவனுக்கு நமக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் என்ன, அதாவது இறைவனுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கணும். அவர் முழுதுமே நித்தியமானவர், நாம அணு அளவுல இருந்தக்கூடிய நித்தியமானவர்கள். ஆனா இவ்வளவு பெரிய உடலை நாம பௌதிக தளத்துல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். அதாவது 24 பண்புகளால ஆன இந்த உடல், இதுக்குள்ள பகவான் இருதயத்தில் இருந்து கொண்டு அந்த ஜீவனை இயக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நாம என்றைக்குமே மறக்க கூடாது இல்லையா. இதன் காரணமாகவே அவர்கள் தன்னுணர்வு நிலைக்கு முற்றிலும் வர இயலாதவர்களாக இருக்கு. ஆனா இதை மறக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க செயல்படும் விதம் பௌதிக தளம் ஆகிறது. ஸோ அந்த பௌதிக தளத்துல இருந்து அவன் அந்த ஆன்மீக தளத்தை பற்றியே எண்ணுவதை கூட அவன் நினைவு கூறுதலையும் அவன் மறந்து விடுகின்றான். மேலும் தன்னுணர்வு இல்றேல் நாம் மானுட வடிவு கொண்ட வாழ்க்கையில் இப்பெரும் இழப்புக்கு ஆட்படுவோம் என்று அவர்கள் அறிவதே இல்லை. அப்படின்னா நம்ம தவறி விழுவோம், மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்கணும், பிறவி எடுக்கும் போது அதே மனித பிறவி கிடைக்குமா அப்படிங்கிறது நம்முடைய சுக்கிருத்தியை பொறுத்து இல்லையா.
இப்படி இல்லைன்னா விலங்கு இனம், தாவர இனம், இப்படிப்பட்ட இதுல வந்து நாம பிறக்க ஆரம்பிச்சா மீண்டும் அங்கிருந்து நாம வந்து நம்முடைய வாழ்க்கையை வந்து மனிதனா பிறக்கிறதுக்கான இது நிலைக்கு நாம வந்து சேர்ப்போம். மேலும் ஒருவன் தனது உள்ளத்தில் எப்பொழுதும் பெண்ணை பற்றி நினைத்து கொண்டிருப்பான் என்றால், ஸோ திஸ் இஸ் த ஹார்ட் பாயிண்ட் ஆக்சுவலி, பட் ப்ராக்டிக்கல் பாயிண்ட் ஆக்சுவலி. இது வந்து சூக்ஷ்ம நிலையில இருக்கு, யாரும் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆப்போசிட் ஜெண்டர் மேல இருக்கக்கூடிய அந்த அட்ராக்ஷன் வந்து யாருமே வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா உண்மையிலே உள்ளுக்குள்ள அது வந்து கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அது ஆடம்பரமான படுக்கையில் ஒரு பெண்ணிடம் பருத்திருப்பதற்கு சமமாகும். இதுதான் ஓமை. அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஓட்டது அப்படின்னா இட்ஸ் அ கூல் நேச்சர் இல்லையா? அழகான பெண் நமக்கு சம்பந்தம் ஆயிடுது இல்லையா, அவளோட நாம் இருப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு உணர்வு வந்தாலே அது எதற்கு சமமாகிறது ஆக்சுவலி? அதாவது ஆடம்பரமான படுக்கையில ஒரு பெண்ணோட நம்ம எப்படி படுத்திருப்போமோ அதற்கு ஒத்ததாக கருதப்படுகிறது. மனமே இங்கு விலை உயர்ந்த பஞ்சனையாகிறது. 100% இல்லையா? மனசு இல்லாம எதுவுமே வந்து செயல்படாது. அதுதான் மைண்ட். ஸோ அவனே மிகச் சிறந்த நண்பனும் அவனே மிகப்பெரிய விரோதியும் ஆவான். பெண்ணையும் பணத்தையும் பற்றி ஒருவன் நினைக்கும் பொழுது அவன் தனது நேசத்திற்கு பெண் அல்லது மனைவியின் கரங்களால் படுத்து ஓய்வு கொள்கின்றான். இவ்வாறு அவன் பாலுறவு மீளாத அடிமையாகிய தன்னுணர்வு பெறுவதற்கு தகுதியற்றவன் ஆகிறான். ஸோ இஸ் கெட்டிங் டிஸ்குவாலிஃபைட் இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலைக்கு வந்து அதாவது தள்ளப்படுகின்றான். ஸோ யாரு? இந்த புரஞ்சனன். ஓகே, புரஞ்சனனுடைய செயல்பாடுகள், புரஞ்சனி வந்து எவ்வாறு அதை வந்து சரிப்படுத்துறாள், இதெல்லாமே நாம பார்க்கிறோம். ஆனா அவள் செயல்பட விதம் வந்து பௌதீக தளம். அவளே அதே வந்து ஆன்மீக தளத்தில் வரும்பொழுது அவள் வந்து அருமையா வந்து ஸோ அந்த குடும்பத்தை வந்து கோயிலாக மாற்றக்கூடிய அத்தகைய செயல்ல வந்து அவளால ஈடுபட முடியும். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். பாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம டீம் தானே 8 மணிக்கு? ஆமாங்க மாதாஜி, ஆமாங்க மாதாஜி. என்ன படமும் முடிவு பண்ணிருக்கீங்க?